வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் டிகே. tkhealthtips மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸ்னோரிங், அதாவது குரட்டை ஒலி. இந்த குரட்டை ஒலி ரொம்ப காமனாக 100ல் 90% ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. சில டைமில் பெண்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இந்த குரட்டை ஒலியினால் உங்கள் தூக்கம் மட்டும் கெடுறதும் இல்லாமல் மற்றவர்களுக்கும், இப்போ பொது நிகழ்ச்சியில் பொது இடத்துல ஏதாவது ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு நீங்கள் அங்கே படுத்து தூங்கும் பொழுது மற்ற எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதே மாதிரி தான் நீங்கள் ரூமில் தூங்கும் பொழுதும் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இதனால் ஒரு எரிச்சல் உண்டாகிறது, அவங்களுடைய தூக்கமும் கலைகிறது. இது ஒரு சாதாரண ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. ஆனால் இது கவனிக்காமல் விடும் பொழுது வேறு பல பிரச்சனைக்கும் இது உள்ளாக்குகிறது. கண்டிப்பாக இதை கான்சன்ட்ரேட் பண்ணி பிகினிங்லேயே இந்த குரட்டை ஒலியை நிறுத்துவது மிக சுலபம். அதுக்கு தான் இந்த வீடியோவில் ஒரு எளிய வீட்டு வைத்தியத்தை பற்றி சொல்ல போகிறேன். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நியூ வியூவர்ஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய எல்லா ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல இந்த குரட்டை ஒலி, இந்த சத்தம் ஏன் ஏற்படுகிறது அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது நம்மளுடைய சுவாச பாதை, அதாவது நம்மளுக்கு 2 பாதை இருக்குது, உணவு குழாய் மற்றும் சுவாச குழாய். இந்த சுவாச பாதையில் இருக்கக்கூடிய சாஃப்ட் டிஷ்யூஸ், அதாவது மென் திசுக்களில் வீக்கம் ஏற்படுகிறது. இந்த வீக்கம் ஏற்படும் பொழுது இதன் ஊடே நம்ம காற்று செல்லும் பொழுது, அதாவது சுவாசம் இந்த பாதையில் தான் போகணும். இந்த திசுக்களில் ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகளால் ஏற்படுகிறது. சில டைமில் இது மூச்சு விடுவதே மிகவும் சிரமமாகிவிடும். இந்த டைமில் நம்மளுக்கு இந்த மூச்சு திணறல் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோல தான் நம்ம தூங்கும் பொழுது நம்ம பாடிக்கு தேவையான அளவு இந்த பிராணவாயு கிடைக்காமல் உடல் உறுப்புகள் சரியாமல் இயங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இது பிகினிங்லேயே நீங்கள் கவனித்து அதற்குண்டான சிகிச்சையை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த பிரச்சனையை நீங்கள் பர்மனெண்ட்டாக தீர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யணும். வஸ்திரிக்கா, கபால்பாதி, நாடி சுத்தி பிராணாயாமா, ஸோ இந்த மாதிரி ஒரு பயிற்சிகள்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு அந்த மாதிரி பயிற்சிகள், யோக பயிற்சிகள் மற்றும் பிராணாயாம பயிற்சிகள் தேவைப்பட்டாலும் என்னுடைய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே இந்த கிளாஸஸ்லாம் நடந்துட்டு இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பயிற்சிகள் நீங்கள் எடுக்கும் பொழுது பர்மனெண்ட்டாகவே நம்மளுடைய சுவாச பாதையில் வீக்கங்கள் குறைந்து ஒரு சுலபமாக அந்த காற்று உள்ளே செல்லும் பொழுது ஒலி படிப்படியாக குறைந்து கொண்டு வரும். இதற்கு ஒரு எளிமையான ஒரு வீட்டு வைத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் மஞ்சள், ஏலக்காய் மற்றும் தேன், மூணுமே ரொம்ப அற்புதமான பொருளுங்க. மஞ்சளில் இருக்கக்கூடிய அந்த குர்குமின் அப்படிங்கிற காம்பவுண்டில் நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது உடலில் இருக்கக்கூடிய அந்த வீக்கத்தை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியது. ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்கிறது. தேனும் இதே போல தான் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியும் அதிகமாக இருக்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மையும் தேனில் அதிகமாக இருக்கிறது. ஏலக்காயில் நம்ம ஜீரணத்திற்கு உதவக்கூடிய தன்மை இருக்கிறது. ஸோ இது என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் 1/2 ஸ்பூன் மஞ்சளை போட்டு இந்த ஒரு 3 ஏலக்காய் எடுத்துங்க. 3 ஏலக்காயை நல்லா தட்டி அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கொதிக்க வைத்துட்டு அதை வடிகட்டி அதில் 1 ஸ்பூன் தேன் கலந்து தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இதை குடிக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இந்த வீக்கத்தை படிப்படியாக குறைத்து இந்த சுவாச பாதையை சுத்தம் செய்து நமக்கு நடந்து கொண்டிருக்கும் அந்த சுவாசத்தை மேம்படுத்துகிறது. நீங்கள் தினசரி குடிச்சிட்டு வரும்பொழுது படிப்படியாக இந்த குரட்டை வலி குறைந்துவிடும். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு சளியை கரைக்கக்கூடிய. அதனால் பிகினிங்லேயே இந்த குரட்டை வலியை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்கள். இதை ட்ரை பண்ணிவிட்டு இதனுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த குரட்டை பிரச்சனை இருக்குது. கண்டிப்பாக இது குரட்டைக்கு மட்டும் இல்லை, சளிக்கும் தீர்வாக இருக்கும். அதனால் குழந்தைகள் கூட இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு வரலாம். அதனால் எல்லாருக்கும், உங்களை சேர்ந்த அனைவருக்கும், உங்கள் குரூப்பில் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிகே.